Blessing on the bread, sacrament prayer. O God, the eternal Father, we ask Thee in the name of Thy Son, Jesus Christ, to bless and sanctify this bread to the souls of all those who partake of it, that they may eat in remembrance of body of Thy Son, and witness unto Thee, O God, the eternal Father, that they are willing to take upon them the name of Thy Son, and always remember Him, and keep these commandments which He has given them, that they may always have spirit to be with them. Amen. Blessing on the water. O God, the eternal Father, we ask Thee in the name of Thy Son, Jesus Christ, to bless and sanctify this water to souls of all those who drink of it, that they may do it in remembrance of blood of Thy Son, which was shed for them, that they may witness unto Thee, O God, the eternal Father, that they do always remember Him, that they may have spirit to be with them. Amen. அப்பத்தை ஆசீர்வதித்தல் திருவிருந்து ஜெபங்கள். நித்திய பிதாவாகிய தேவனே, இந்த அப்பத்தில் பங்கெடுக்கிற அவருடைய ஆத்துமாக்களுக்காகவும், அவர்கள் உம்முடைய குமாரனுடைய சரீரத்தை நினைவு கூர்தலை புசிக்கவும், அவருடைய ஆவியை அவர்கள் எப்பொழுதும் தங்களுடனே கொண்டிருக்கும்படி உம்முடைய குமாரனுடைய நாமத்தை தங்கள் மீது எடுத்துக்கொள்ளவும், அவரை எப்பொழுதும் நினைவு கூறவும், தங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிற அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளவும் மனமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று நித்திய பிதாவாகிய தேவனே, உம்மிடத்தில் சாட்சி பகிரவும் அதை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்துமாறு உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்டுக்கொள்கிறோம். ஆமேன். தண்ணீரை ஆசீர்வதித்தல். நித்திய பிதாவாகிய தேவனே, இந்த தண்ணீரை பானம் பண்ணுகிற அவருடைய ஆத்மாக்களுக்காகவும் அவர்களுக்காக சிந்தப்பட்ட உமது குமாரனுடைய இரத்தத்தின் நினைவு கூறுதலை அவர்கள் இதை செய்யவும், அவருடைய ஆவியை அவர்கள் தங்களுடனே கொண்டிருக்கும்படி அவரை எப்பொழுதும் நினைவு கூறுகிறார்கள் என்று நித்திய பிதாவாகிய தேவனே, உம்மிடத்தில் அவர்கள் சாட்சி பகிரவும் அதை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்துமாறு உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். மத்தேயு 6 அதிகாரம் 9 முதல் 13 வரை. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. After this manner therefore pray ye, Your Father which art in heaven, hallowed be thy name. வசனம் 10. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செயல்படுவது போல பூமியிலும் செயல்படுவதாக. Thy kingdom come, thy will be done in earth as it is in heaven. வசனம் 11. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். Give us this day your daily bread. வசனம் 12. எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். And forgive us your debts as we forgive your debtors. வசனம் 13. எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையின்றி எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம், வல்லமை, மகிமை என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென் என்பதே. And lead us not the temptations, but deliver us from the evil. For thine is the kingdom and the power and the glory forever. Amen. Psalm chapter 74 verse 1 to 23. சங்கீதம் 74 1 முதல் 23. தேவனே, நீர் எங்களை என்றென்றைக்கும் ஏன் தள்ளிவிடுகிறீர்? உமது மேய்ச்சலின் ஆடுகள் மேல் உமது கோபம் ஏன் புகைகிறது? Musical of the Aspa. O God, we asked and thou and cast use of from ever. We and them, then hunger smoke against this sheep of the pasture. வசனம் 2. நீர் பூர்வ காலத்திலே சம்பாதித்த உமது சபையையும் நீர் மீட்டு கொண்ட உமது சுதந்திரமான கோத்திரத்தையும் நீர் வாசமாயிருந்த சியோனின் பர்வதத்தையும் நினைத்தருளும். Remember they and congregations which thou hast and purchased of the whole, the road of thine inheritance, rich and thou and hast and redeemed this and Mount Zion, wherein thou hast and dwelt. வசனம் 3. நெடுங்காலமாக
பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும். பரிசுத்த ஸ்தலத்திலேயே சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான். Lift up they and fed unto the perpetual desolations, heaven, all that this enemy hate and done and wickedly in this sanctuary. வசனம் 4. உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஆலயங்களுக்குள்ளேயே கர்ஜித்து தங்கள் கொடிகளை அடையாளங்களாக நாட்டுகிறார்கள். The enemies roar in this midst of the congregations. They step up there and in for sickness. வசனம் 5. கோடாரிகளை ஓங்கி சாலையிலே மரங்களை வெட்டுகிறவன் பேர் பெற்றவனானான். A man was famous and according as he ear and lifted up axe upon the stick trees. வசனம் 6. இப்பொழுது அவர்கள் அதன் சித்திர வேலைகள் முழுவதையும் வச்சிகளிலாலும் சம்பட்டிகளாலும் தகர்த்து போடுகிறார்கள். But now and they broken down this covered work thereof at once with an axes and hammers. வசனம் 7. உமது பரிசுத்த ஸ்தலத்தையே அக்கினிக்கு இரையாக்கி உமது நாமத்தின் வாஸ்தலத்தையே தரை மட்டும் இடித்து அசுத்தப்படுத்தினார்கள். Then ye have the cast fire unto these and sanctuaries, they and have and defiled by and casting down the dwelling place of this name of the ground. வசனம் 8. அவர்களை ஏகமாய் நீர்த்துளிகளுக்கு போவோ என்று தங்கள் இருதயத்திலேயே சொல்லி தேசத்தில் உள்ள ஆலயங்களை எல்லாம் சுட்டெரித்து போட்டார்கள். Then he said in their hearts, let use and destroy them together. They have the burned upon all these synagogues of God in this land. வசனம் 9. எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணும் தீர்க்கதரிசியும் இல்லை, அது எது வரைக்கும் என்று அறிகிறவனும் எங்களிடத்தில் இல்லை. We see not your signs, there is no more any prophet. The nature isn't there and among you many that and can know how long. வசனம் 10. தேவனே, எதுவரைக்கும் சத்துரு நிந்திப்பான், பகைவன் உமது நாமத்தை எப்பொழுதும் தூசிப்பானோ? O God, how long shall this adversary reproach? Shall this enemy blaspheme their name forever? வசனம் 11. உமது வலது கரத்தை என் முடக்கி கொள்கிறீர், அதை உமது மடியிலிருந்து எடுத்து ஓங்கி நிர்மூலமாக்கும். They withdrawest though and the hands, even they and right hands block it out of they and bosom. வசனம் 12. பூமியின் நடுவில் இரட்சிப்புகளை வருகிற தேவன் பூர்வ காலம் முதல் என்னுடைய ராஜா. For God is my king of the whole working salvation in the midst of the earth. வசனம் 13. தேவரீர் உமது வல்லமையினாலேயே சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலைகளை உடைத்தீர். Thou and didst divide the sea be they strong, thou and brokest this hands of these dragons in the waters. வசனம் 14. தேவரீர் முதலைகளின் தலைகளை நெருக்கி போட்டு அதை வனாந்தரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர். Thou breakest the hands of this Leviathan in the pieces and gravest him to the be meat to these people inhabiting
the wilderness. வசனம் 15. ஊற்றையும் ஆற்றையும் பிளந்து விட்டீர், மகா நதிகளையும் வற்றி போக பண்ணினீர். Thou didst unclave the fountain and this flood, thou didst up mighty rivers. வசனம் 16. பகலும் உம்முடையது, இரவும் உம்முடையது, தேவரீர் ஒளியையும் சூரியனையும் படைத்தீர். The day is unto this night also is unto thou hast prepared the light and the sun. வசனம் 17. பூமியின் எல்லைகளை எல்லாம் திட்டம் பண்ணினீர், கோடை காலத்தையும் மறு காலத்தையும் உண்டாக்கினீர். Thou hast set all the borders of the earth, thou hast made and summer and winter. வசனம் 18. கர்த்தாவே, சத்துரு உம்மை நிந்தித்ததையும் மதியனான ஜனங்கள் உமது நாமத்தை தூஷித்ததையும் நினைத்துக்கொள்ளும். Remember this and that is enemy hate and reproached, O Lord, and that the foolish people have blasphemed thy name. வசனம் 19. காட்டுப்புறாவின் ஆத்துமாவை துஷ்டருடைய கூட்டத்திற்கு ஒப்புக்கூடாதையும், உமது ஏழைகளின் கூட்டத்தையே என்றென்றைக்கும் மறவாதையும். O deliver not in the soul of this troubled dove into the multitude of this wicked. Forget not these congregations of the poor forever. வசனம் 20. உம்முடைய உடன்படிக்கையை நினைத்தருளும், பூமியின் இருளான இடங்களிலே கொடுமையுள்ள குடியிருப்புகளால் நிறைந்திருக்கிறது. Have the reproach unto this covenant for this dark place. Have the earth are the full of these habitations of the cruelty. வசனம் 21. துன்பப்பட்டவன் வெட்கத்தோடே திரும்பி விடாதிரும், சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும். O let not and the oppression return as made, let this poor and need praise this name. வசனம் 22. தேவனே, எழுந்தருளும், உமக்காக நீரே வழக்காடும், மதியினாலே நாடரும் உமக்கு வரும் நிந்தையை நினைத்துக்கொள்ளும். Rise, O God, play thine own and curse. Remember how this foolish man reproached thee daily. வசனம் 23. உம்முடைய சத்துருக்களின் ஆரவாரத்தை மறவாதையும், உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களின் அமளி எப்பொழுதும் அதிகரிக்கிறது. Forget not this voice of thine enemies, the tumble of those that rise up against thee and increase continually.